எல்லாம் கூட வருவாங்க. அப்படியே போட்டோ அந்த மேலமா பேட்டிங்க நல்லா இருக்கு ஸ்லைடிங். சரி. தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி ஒன்றியத்துக்கு உட்பட்ட லக்கம்பட்டியில் இங்கே வந்து ஒரு பஸ் ஸ்டாப் வந்து செய்கிறதுக்கான 68 லட்சத்திற்கு சாங்ஷன் ஆகிருக்கு. இந்த வேலை முதல்ல இங்கே ஆரம்பிக்கும். இதற்கு பின்பு வந்து இதே மாதிரியான ஒரு பஸ் ஸ்டாப் வந்து அரூர் மற்றும் மேட்டூர் இந்த ஒரு நிதியில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு புது மாதிரியான ஒரு இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதற்கான இன்று துவக்க நாளாக இன்று செய்யப்பட்டிருக்கு. மிக விரைவில் வந்து இது மக்களின் பயன்பாட்டிற்கு வரும். இது மக்களின் பயன்பாட்டிற்கு வரும்போது வந்து இது முழுமையாக இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, இது வந்து எப்படி வந்து மற்ற இடத்துக்கும் இதுக்கும் வித்தியாசம், இந்தியாவில் இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு முன்மாதிரியான ஒரு பஸ் ஸ்டாப். அதே மாதிரியான உலகத்திலுமே வந்து அடித்து சொல்வேன், இது மாதிரியான பஸ் ஸ்டாப் வந்து வேறு எங்கும் இல்லை. ஏன் தருமபுரி மக்களுக்கு இதை நம்ம கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இது நீண்ட நாட்களாக நிறைய ரிசர்ச்லாம் பண்ணி மக்களுக்கு பயன்பெறும் வகையில் வந்து இந்த பஸ் ஸ்டாப்பை வந்து நாங்கள் அமைக்க இருக்கோம். இது ஒரு ஷோகேஸ் மாடலாக இருக்கணும். அதனால் வந்து இது ஒரு புது மாதிரியானது. திறப்பு விழான்று வந்து உங்களுக்கு அது சொல்லும்போது அதோடைய ரீச் வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ முதல் தளத்துடன் கூடிய வேறு எங்கேயுமே இது மாதிரி முதல் தளத்துடன் கூடியது இல்லை. இப்போதைக்கு என்ன சொல்ல குளிர்சாதனம் இருக்குது. அதே மாதிரி வந்து அரசாங்கத்திடம் வந்து நாங்கள் எதுவும் மின் இணைப்பு பெறப்போம். முற்றிலுமாக சோலார் இதில் மூலமாக வந்தது.